எதிர்பார்த்து வந்ததோட அதிகமாக தான் இருக்கு. 1 2 3 4 தூக்கிட வேண்டியதுதான். அடே கொஞ்ச நேரம் சும்மா இருங்களா, மேலாம் ஏறி விழாப்பாங்களே. பசிக்குது உங்க சாப்பாடு வேணாதானே. டேய் நான் மாட்டையே திருட வேண்டா, என்னை போய் பாலெல்லாம் திருட வச்சிடறான். கண்ணுங்களா நல்லா குடிங்க. அப்பா பார்த்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்னு நினைக்காங்க, வயசாயிடுச்சுல்ல. அதான் கடையில போயிட்டு உங்களுக்கு கறி வாங்கிட்டு வர்றேன். இந்த பண்ணையில நிறைய கோழி இருக்கு, ஒரு நாளைக்கு ஒன்றுன்னு திருடுனா கூட போதும். கண்ணுங்களா கடவுளை கும்பிட்டுட்டு சாப்பிட ஆரம்பிங்க. நம்ம எந்த உயிரினத்தை கொண்டாலும் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்போம். அப்புறம் அப்பா அப்படி சிலர் இருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து இந்த அன்னைகளை காப்பாற்றணும். அந்த மாதிரி வந்துடுறாங்க பொடிய தூக்கிட்டு. கண்ணுங்களா வாங்கடா ஒரு கை பாத்திரவா.